உனக்கு பெருசா வந்து இவனுக்கு சின்னதா வந்து இதை பார்த்து யாரும் பேனிக் ஆகணும்னா யாரும் பயப்பட வேணாம். இது ஸ்பேமோ இல்லை ஹேக் பண்ணுறதுக்கான மெசேஜோ கிடையாது. இது ஜஸ்ட் நார்மல் டெஸ்டிங் மெசேஜ் தான். இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்து வர்றது தான். இது எதுக்குடா இந்த டெஸ்டிங் மெசேஜ்னு கேட்டால், ஃபியூச்சரில் எதனா நம்மளுக்கு ஒரு டிசாஸ்டர் வந்தால், லைக் எர்த்குவிக்கோ இல்லை சுனாமியோ இல்லை ஃப்ளட்டோ இல்லை ஏதாச்சும் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா மேபி இது மூலியமா நம்ம கிட்ட கவர்மெண்ட் கம்யூனிகேட் பண்ணுவாங்க இந்த அலர்ட் மூலியமா. இன்கேஸ் சென்னையிலன்னு எதனா ப்ராப்ளம் வந்தால் கூட சென்னை பீப்புளுக்கு என்ன அலர்ட் பண்ணுமோ அந்த அலர்ட்டை இந்த மெசேஜ் மூலியமா கன்வே பண்ணுவாங்க. ஸோ இதை பார்த்து யாரும் பயப்படுவேனா, ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் பண்ணுறாங்க. ஆல்ரெடி சில கண்ட்ரீஸ்லாம் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. பட் இப்போ இது இந்தியாவில் கொண்டு வரும்போது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால தான் எல்லாருக்குமே இந்த மாதிரி அலர்ட் மெசேஜ் போய்கிட்டு இருக்கு. ஸோ யாரும் பேனிக் ஆகணும்னா இது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இல்லை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. வரட்டா.